வாங்கப்பா, சீக்கிரம் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன சார், ஒரு ஆள் தானே இருக்குது சார், ஒன்று ஒன்று எடுக்காண்டாமா? பார்த்து பார்த்து பைய எடுப்பா, பார்த்து பார்த்து. நண்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார்